நண்பர்களே, ஈவினிங் ஒரு 5 o'clock மேலே தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். ஈவினிங் மழை வர மாதிரி இருந்தனால ஏதாவது சூடாக சாப்பிடணும் போல இருந்தது. வீட்டில் மேகி இருந்தது, அதை செஞ்சு சாப்பிடலான்ட்டு மேகி ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு வானலில் ஒரு செம்பு தண்ணி எடுத்துக்கலாம். 3 பாக்கெட் மேகியை நல்லா உடச்சி சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மேகி நல்லா குக் ஆனதுக்கு பின்னால் நம்ம அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வானலில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க இபி பாக்கெட்டோட மசாலா சேர்த்து அது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம் சிம்லேயே. இப்போ மசாலா எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கு பின்னால் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க மேகியை போட்டு அது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும், இல்லாட்டினா கரைஞ்சி போயிடும். மசாலாவோட மேகி எல்லாமே கோட்டானதுக்கு பின்னால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சைட்லேயே பால் காய்ச்சிருந்தோம். இப்போ டீ தூள் போட்டு அதை டீயை ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சாச்சு. சைட் பை சைடாக பாத்திரம் எல்லாமே விளக்கிட்டு கிச்சனை நீட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு டீயும் மேகியும் ரெடியாக இருந்தது. அதை அப்படியே மாடிக்கு எடுத்துகிட்டு போய் ஈவினிங் எல்லாரும் கூடயும் பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்படி தான் இந்த ஈவினிங் போச்சு. இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.